ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பார்ட்டி வெயிட்டையும் பார்க்க போகிறோம். ட்ரை காஃப், கோல்டு, இதெல்லாம் ரொம்ப நாள் இருக்கிற ட்ரை காஃப்லாம் எப்படி சரி செய்கிறதுன்னு ஒரு சிம்பிளான பார்ட்டி வெயிட்டையும் பார்க்க போகிறோம். அந்த மெடிசன் தயாரிக்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் மூணு பொருட்கள் தான். ஒரு துண்டு இஞ்சி, 6லேருந்து 4 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கிறோம். 1 டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்துக்கிறோம். இந்த 3 பொருட்களையும் பயன்படுத்தி ஒரு ஜூஸ் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு உரல் எடுத்துக்கோங்க. உரலில் இஞ்சி துண்டை நல்லா இடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து இடிச்சுக்கோங்க. இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் இஞ்சியையும் ஒரு ஃபில்டரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு ஜூஸை நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுருக்க ஜூஸ் 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இந்த ஜூஸை இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் இருக்குல்ல, அந்த தேனோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஜூஸும் தேனும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம 3 நாளைக்கு தொடர்ந்து எடுத்துக்கிறோம். அவ்வளோ தாங்க, சிம்பிளான மெடிசன். இந்த மெடிசனை ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டோம்னா எவ்வளவு சளியாக இருந்தாலும் இருமலாக இருந்தாலும் சீக்கிரமே க்யூர் ஆகிடும். பெரியவங்களாக இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் ஜூஸ் இதை டெய்லி ஒரு 3 days கண்டினியூஸாக சாப்பிட்ணும். சின்ன குழந்தைங்களா இருந்துச்சுன்னா ஒரு 3லேருந்து 5 வயது குழந்தைகளா இருந்துச்சுன்னா 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி கொடுக்கணும். 1.5 வயது குழந்தைங்களா இருந்துச்சுன்னா 1/4 டேபிள் ஸ்பூன் மாதிரி இந்த ஜூஸை கொடுக்கணும். இதுதான் அளவு. இந்த அளவில் ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சீக்கிரமே சளி, இருமல் எல்லாமே க்யூர் ஆகிடும். பெரிய வெங்காயம் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் மிக்ஸி யூஸ் பண்ணி ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடாது. உரலில் கையால் இடித்து அந்த சாரை தான் எடுத்து தேனோட மிக்ஸ் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நல்ல இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். மேலும் சமையல் குறிப்புகளுக்கு, மருத்துவ குறிப்புகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.